குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். குழந்தையிடமும் தெய்வத்திடமும் நான் கவனித்ததை கவிதையாக மாற்றியிருக்கிறேன், பார்க்கலாம். கருவறையில் கருவாகி சில நாளில் சிசுவாகி 10 மாத காலத்தில் சின்னஞ்சிறு குழந்தையான குழந்தையே, மகா குழந்தையே, கருங்கல்லில் ஒளிப்பட்டு சிற்பியால் சிலையாகி கோவிலில் சாமியாகி நல்ல தீர்வை வெளிப்படுத்தும் கடவுளே, ஈடில்லா கடவுளே, தெய்வமான குழந்தை உண்டு, குழந்தையான தெய்வமும் உண்டு, தெய்வ குழந்தை பிறப்பது உண்டு, குழந்தை தெய்வம் இங்கு உண்டு, தெய்வீக நிலை எங்கும் உண்டு. அன்பு கருணை நிறைந்த மனம், புனித புன்னகை இருக்கும் இடம், அழுது சிரிக்கும் அமுத முகம், பார்க்க பார்க்க பிடிக்கும் முகம், பிறந்த குழந்தையின் தெய்வீக முகம். சக்தி நிறைந்த மூலவர் சிலை, அமைதி நிறைந்த அற்புத சிலை, அருளை தரும் சிறந்த சிலை, நம்பிக்கை தரும் நேர்மறை சிலை, அடியார் போற்றும் கடவுள் சிலை. பேச தெரியா ஞான குழந்தை, பார்த்து சிரிக்கும் பிஞ்சு குழந்தை, யாவரும் கொஞ்சம் செல்ல குழந்தை, வியப்பில் ஆழ்த்தும் சின்ன குழந்தை, பாசம் நிறைந்த நேச குழந்தை. வருவோர் வணங்கும் இனிய கடவுள், தீர்வும் தெளிவும் தந்த கடவுள், நிலையை மாற்றும் நித்திய கடவுள், ஆறுதல் தந்த அன்பு கடவுள். நன்றி, வணக்கம்.